நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஃபஸ்ட்டு டனல் அக்வேரியமான மெரைன் கிங்டமில் இருக்கும். இங்கே நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்குங்க. பஃபர் ஃபிஷ் இருக்குது, பெனட் ஃபிஷ் இருக்குது, கோரல் ஃபிஷ் இருக்குது, ஈல் இருக்குது. நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து கடல் ஃபிஷ்ஷுங்க. இதே மாதிரி நமக்கு வந்து ட்ராபிக்கல் ஃபிஷ் வேறு செக்ஷனில் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். இந்த க்ளவுன் ஃபிஷ்ஷஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வந்து நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே ஒரு ரியலாக நீங்கள் வந்து ஸ்கியூபா டைவ் பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். டனல் அண்ட் ஷார்க்கை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அண்ட் மெரைன் கிங்டமை பற்றி ஃபுல் வீடியோ கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ரொம்ப முக்கியம், என்கரேஜ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ்.